வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐகான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2011 மாடலுங்க. 2 ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. முன்னாடி டயர் ஒரிஜினல் டயர் ஒரு 3/4 டயர் இருக்குங்க. பின்னால் டயர் பார்த்தீங்கன்னா ரீட்டேர்டு 3/4 டயர் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி தரமான கண்டிஷனுங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பம்பர் மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே இந்த டிராக்டர் கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா டிராக்டருங்க. உங்களுக்கு இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. PTO 5 பார்ட்டி அமைப்பில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. தஞ்சாவூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. மிலிட்ரியுக்கெல்லாம் நல்லா ஹெவியான ஊக்குபெட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் கொண்டு 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 505 DI பூமிபுத்ரா டிராக்டர் அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,96,000 ரூபாய் மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய 2010 மாடல் டிராக்டருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.